ஒருமையில் உனை அழைத்தேன் சிறுமையும் சிறுமறுத்தாள் அருமையாய் அற்புதமாய் பெருமையும் கூடி வரும் பெண்மையில் உனை தொழுதேன் திருமையிலை திருவருளை தினம் தினம் நான் தொழுதேன் பழுதாக மனம் தாய் என்று அழுதே வேண்டுகின்றேன் சிற்றின்பம் நாடாது பேரின்பங்களை உணர்ந்து நான் பெற்றுவிட்ட பெருவாழ்வு நீ கற்றுத்தந்த பாடம் அன்றோ கற்றடமே விட்டுவிட்டேன் பரம்பொருள் உனையேறி சுற்றி வந்தால் சுகம் கொடுக்க கற்பகமே உனையேறி மற்றொரு தெய்வம் உண்டோ மாற்றொரு சக்தி உண்டோ குற்றத்துணை நீ இருந்தால் மற்ற துணை எனக்கு பராசக்தி உமையே உமையே நினைத்துவிட்டால் சுமையே சுமையே எழுதிவிடும் அன்னையே உன்னையே நினைத்துவிட்டால் அவலங்கள் அனைத்துமே அகன்றுவிடும் மண்ணிலே மனிதர்களும் வேதனைகள் வாழ்வியல் மாறிவரும் சோதனைகள் அம்மா உன் அருளமைந்தால் சோதனைகள் மாறிவிடும் சாதனையாய் சத்தியமாய் நிச்சயமாய் கற்பகமே கருணை கடலில் காந்தன் பின்னீர்ப்பே அருளினும் தருவே தனிமையில் நம்மிடையில் தாரகையில் எழுத்திருந்தால் பணிவிளக்கும் பகலவன் போல் எங்கள் பிணிவிலக்கி நீ எனக்கு இன்பமே விழுந்தார்